வாராய் நீ வாராய் புலிகளை தொடர்ந்தே புதுமானியே வாராய் வாராய். மலையடிவாரம் எவ்வளவு ரம்யமாக இருக்கிறது, பார்த்தீர்களா? எல்லாம் சிறிது நேரத்தில் மறைந்து விடும். இருட்டு வந்து விடும் அல்லவா? ஆமாம், சீக்கிரம் திரும்ப வேண்டும். சூரிய அஸ்தமனம் கூட ஆக போகிறது. இன்னொரு அஸ்தமனமும் இருக்கிறது. எங்கே சுவாமி? இங்கேதான், இவ்விடத்தில் தான், இப்பொழுதேதான். சுவாமி தொடாதே, உன் இஷ்ட தெய்வத்தை வணங்கிக் கொள். இங்கிருந்து உன்னை உருட்டப் போகிறேன். பிரபு, மாமதைக்காரி, மந்திரி மகள் என்ற இருமாப்பில் மரியாதை தெரியாமல் நடந்து கொண்டாயல்லவா, அதற்கு பரிசளிக்கப் போகிறேன். தூக்கு மேடைக்கு சென்ற கள்ளனை கல்யாணம் செய்து கொண்டதற்கு பிராயச்சித்தம் செய்து கொள்ள வேண்டும் என்று கவலைப்பட்டாயே, அந்த கவலையை தீர்க்கப் போகிறேன். விளையாடுகிறீர்களா? விபச்சாரியோட விளையாட்டு விலைமாதே, உன்னை விண்ணுலகத்திற்கு வழி அனுப்பி வைக்கப் போகிறேன். ஐயோ, நான் ஒரு தவறும் செய்யவில்லையே. நீ இந்த உலகத்தில் இருப்பதே ஒரு தவறுதான். எனக்கும் ராஜகுமாரிக்கும் இடையே நீ ஒரு அணை, என் கலைக்கு நீ ஒரு விரோதி. சுவாமி, உங்களை திருத்தலாம் என்று கோட்டான் குயிலுக்கு குரல் கற்றுக் கொடுத்ததாம். மன்னித்து விடுங்கள். என் மானம் போன பிறகா ஒரு சாதாரண பெண், பொட்டு பூச்சிலும் கேவலமானவள், அரண்மனை குருவின் மகனை அவமானப்படுத்துவது, அவன் ஆசையிலே குறுக்கிடுவது மன்னிக்க கூடிய குற்றமா? அகம்பாவ வெறியேறிய உன் உடல் இந்த மலையிலே உருளட்டும். மமதையால் கனத்து விட்ட உன் மண்டை இந்த பாறைகளில் மோதி சுக்குநூறாகட்டும். இருமாப்பு நிரம்பிய உன் இருதயத்திலிருந்து பீரிடப் போகும் ரத்தம் இந்த மலையடி வாரத்தை நனைக்கட்டும். சுவாமி, நம் காதல் வாழ்க்கையில் தோன்றிய மின்னல் தானா? துல்லியமாக பிரகாசிக்கும் துருவ நட்சத்திரம் என்று நினைத்தாயா துரோகி? சுவாமி, என்னை பாருங்கள். மாதற்ற உங்கள் மனைவியை பாருங்கள். உங்கள் மங்கள வாழ்வியை விரும்பியிருக்கும் என் மாகிலத்தை பாருங்கள். உண்மையான காண்டத்தை கேட்க எனக்கு நேரமில்லை. நீ சாகத்தான் வேண்டும். சாகத்தான் வேண்டும். நேர்மை தவறாத என் தந்தையின் நீதியை தவறு செய்து ஆறுயிர் தோழி ஜீவரேகாவின் குடியை கடித்து வஞ்சனியும் வக்கர மூளையும் கொண்ட ஒரு காமாந்தக்கார மிருகத்திற்கு வாழ்க்கப்பட்டு தமிழ்நாட்டின் பெருமையை குலைத்த நான் சாகத்தான் வேண்டும். ஆம், சாகத்தான் வேண்டும். நீ மாத்திரமல்லடி, இன்றிரவு அரசனும் சாகிறான். அரசனுடைய சமாதியின் மேல் தான் எங்களுடைய புதிய சாம்ராஜ்யம் உதயமாக போகிறது. இங்கே மலையடிவாரத்தில் உன் பிணம், அங்கே மாளிகையில் மன்னனின் பிணம். நாளை காலையில் உதிக்கும் சூரிய வெளிச்சத்தில் என் தந்தையின் தலையில் முல்லை நாட்டு ரத்தன கிரீடம் ஜொலிக்கும். இந்த பார்த்திபன் பக்கத்திலே ஜீவரேகா ஜொலிப்பாள். துரோகம், மனசாட்சிக்கு அடுக்காத மகாபாதகம். வளர்த்தாதே, உன் இஷ்ட தெய்வத்தை வணங்கிக் கொள். தெய்வம், கணவனே தெய்வம், உங்களையே வணங்குகிறேன். வணங்கி தொலை. என்னை பிடித்த சனி இன்றோடு ஒளிந்தது. எந்த கைகள் என் காதலனை கனிவோடு தழுவ காத்திருந்தனவோ அதே கைகள் அவரை காலின் வாயில் தள்ளிவிட்டன. எந்த கண்கள் அவருடைய பரிபூர்ண அழகை தினந்தோறும் பருக துடித்திருந்தனவோ அதே கண்கள் அவருடைய பிடித்த கண்ணீர். எந்த நெஞ்சத்தில் என் கண்ணாளனுக்காக ஒரு இடம் ஒதுக்கி இருந்தேனோ அதே நெஞ்சம் அவரை கொல்லும் கட்டாரியாக மாறிவிட்டது. என்கதி இப்படியா முடிய வேண்டும்? இதுதான் காதல், இதுதான் காதலின் சுகம், இதுதான் காதலின் யோக்கியதை.
பதியை கடவுளாக நினைக்கும் உலகே, நான் செய்தது பாவமான